ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கார்த்திகாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இம்யூனிட்டி பூஸ்டிங் ஃபுட்ஸ், அதாவது நம்மளுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய உணவு வகைகள் என்னென்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, நம்மளுக்கு கொரோனா பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. கொரோனான்ற அந்த வைரஸ் எதனால் நம்ம உடம்புல பரவுது? ஏன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததுனால தான் அது ஈஸியாக சீக்கிரமாக பரவி மற்றவங்களுக்கும் அது பரவ வைக்குது. ஸோ நம்மளுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய உணவு வகைகள் என்னன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன உணவு வகைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குங்க. அதுவும் முக்கியமாக வெஜிடபிள்ஸ், நம்ம காய்கறிகளில் நிறையவே இருக்குது. ஸோ காய்கறிகள் பார்த்திங்கன்னா பச்சையான காய்கறிகள் அண்ட் பல வகைகள் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பல வகைகளை பார்த்திங்கன்னா இந்த அவக்காடோ அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டர் ஃப்ரூட் ரொம்பவே நல்லதுங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் முக்கியமாக இந்த கொரோனா இது வியாதியே கிடையாதுங்க, அது ஒரு வைரஸ், ஓகேங்களா. அந்த வைரஸ் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் உடனே நம்ம பாடியில் அதை அக்குமேட் பண்ணிக்கும். அதாவது அதோட வைரஸ் நம்ம உடம்புல ரொம்ப சிவியரான அதோட அதால் என்னென்ன பாதிப்புமோ அது எல்லாமே நம்ம உடம்புல பரவ செய்யும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி எதனால் கம்மியாகுது அப்படின்னா, நம்ம சரியான ஊட்டச்சத்தை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. முக்கியமாக ஜிங்க் இருக்கிற உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஜிங்க் பார்த்திங்கன்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப மைக்ரோ நியூட்ரியன்ட் சொல்லுவாங்க. அது எல்லா உணவு வகைகளும் இருக்குது. அண்ட் முக்கியமாக இதில் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அதில் விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதில் நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி தயிர், கருவேப்பிலை, இந்த மாதிரி அதாவது பச்சையான காய்கறிகள் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பச்சையான எந்த காய்கறிகள் பார்த்தோம், இந்த ப்ரொக்கோலி இதெல்லாம் கூட நீங்கள் அடிக்கடி உணவு வகைகளை சேர்த்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக தரக்கூடியது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி வெறும் காய்கறிகளும் பழங்கள் தான் இருக்குன்னா அப்படி கிடையாதுங்க. எல்லாத்துலேயுமே இருக்குது. ஃபிஷ்ஷில் இருக்குது, முட்டையில் இருக்குது. அண்ட் பார்த்திங்கன்னா இந்த ஜிங்க்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, மைக்ரோ நியூட்ரியன்ட் அது. ஸோ அது எல்லாமே அதை வகைகள் எல்லா இதுலேயுமே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பார்த்திங்கன்னா நிறைய இந்த உணவுகளை அவசியமாக சாப்பிடணும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கான உணவு வகைகளும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் இருக்குது. அடுத்தது கொய்யா, தக்காளி, குடமிளகாய், கீரை வகைகள், திராட்சை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, மீன், மாம்பழம், பப்பாளி, சர்க்கரை வில்லக்கிழங்கு, பனைக்கிழங்கு, திணை, கம்பு, சோளம், கேழ்வரகு, இஞ்சி, பூண்டு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவு வகைகள். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, பாதாம், பிஸ்தா, முந்திரி. ஸோ இதை இப்போது சப்போஸ் உங்களுக்கு கோவிட் லைட்டாக வந்தால் கூட நீங்கள் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட்டாலே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே வேகமாக அதிகரிக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் கோவிட்லேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம் கோவிட் வந்துருச்சுன்னா. ஸோ கோவிட்ன்றது ஒரு வைரஸ், அவ்வளோதாங்க. ஸோ அதோட இம்யூன் பூஸ்டர்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா ஜிங்க், அதுக்கப்புறமா விட்டமின் சி, அயன், விட்டமின் இ, விட்டமின் ஏ அண்ட் விட்டமின் B6. இந்த விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருந்தாலே நமக்கு கோவிட் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஜிங்க் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மீட், அதாவது ஆட்டுக்கறி, அண்ட் சீ ஃபுட்டில் இருக்குது, மீன், அந்த மீன் வகைகளில் இருக்குது. அண்ட் சீ ஃபுட்னாலே தெரியும், கடல் நண்டு, அதில் மில்கில் இருக்குது, ஓல் கிரெயின்ஸில் இருக்குது. ஸோ சீடு, நட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஜிங்க் இருக்குது. அயன் பார்த்திங்கன்னா கீரை வகைகள் அதிலலாம் நிறைய அயன் இருக்குது. ஸோ எல்லா உணவு வகைகளுமே அதெல்லாம் ரொம்ப அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கணும். அண்டு நான் முன்னமே சொன்ன மாதிரி ஜிங்க் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்ங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸில் அதிகமாக இருக்குது. அண்டு நம்மளுடைய மீட், அதாவது ஆட்டுக்கறி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதோட ஆட்டுக்கறியோட ஆட்டு ஈரல் சொல்லுவாங்க, அது நீங்கள்
வாங்கி கொடுத்து செஞ்சிங்கன்னா, சப்போஸ் கோவிட் பேஷண்ட்டை வந்து லைட்டாக கோவிட் இருக்குது, பாசிட்டிவ் வந்திருக்குன்னா நீங்கள் உடனே வந்து ஆட்டுக்கால் அந்த இது ஆட்டோட ஈரலை வாங்கி நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதில் அதிகமான லிவர் ப்ரோட்டீன் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஜிங்க் அதில் அதிகமாக இருக்குது. ஸோ ஜிங்க் அதிகமாக இருந்தாலே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகாது நம்மளுடைய உடம்புல. ஸோ ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோ நியூட்ரன் தான், ஆனாலும் அதில் வந்து நிறைய வந்து அது இருந்தாலே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி டார்க் சாக்லேட் அண்ட் வந்து நட்ஸ் இந்த மாதிரி எல்லா வகைகளுமே நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக்கிங்கனாலே கோவிட் மட்டும் இல்லைங்க, மற்ற எந்த வைரஸும் உங்களோட தாக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு இதே மாதிரி இதோட இன்னொரு பகுதியும் நான் வந்து உங்களுக்கு தரேங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் இதோட அடுத்த பார்ட் வீடியோவும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓகே, பாய், டேக் கேர், எல்லோரும் ஸ்டே ஹோம் அண்ட் ஸ்டே சேஃப். பாய்.